வணக்கம் நண்பா, வெல்கம் பேக் டு அவர் சேனல் கிரியேட்டர்ஸ் நேவிகேஷன். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு அன்பாக்சிங் தான். அதே நான் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் ஒன்று வாங்கியிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்ட்ரானிக்ஸோட டைப் சி கேபிள் தான் வாங்கியிருக்கேன். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா 6 மாதம் வாரண்ட்டி அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே இந்த மாதிரி ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு கேபிள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, இது வந்துட்டு போர்ட்ரானிக்ஸோட 1.2 மீட்டர் கேபிள். இதில் நமக்கு குட்டியோண்டு ஒரு வாரண்ட்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் வாரண்ட்டி கிளைம் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் அப்படின்றது வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வச்சு இந்த கார்டை வச்சு நீங்கள் வாரண்ட்டி கிளைம் பண்ணிக்கலாம். அதன் கேபிளோட லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஸோ நான் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா நமக்கு பாருங்கள் கேபிள் வந்துட்டு இவ்வளோ ஹைட் இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஃப்ரேமில் வருதான்னு தெரில, பட் 1.2 மீட்டர் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப லென்த்தாகவே இருக்குது. அந்த இதில் வந்துட்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் ஒர்க் ஆகுதா, ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் எப்படி ஒர்க் ஆகுது, எவ்வளோ ஸ்பீடில் ஒர்க் ஆகுது அப்படின்னாலாம் நான் வந்துட்டு இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக செக் பண்ணிடலாம். ஸோ இப்போ வாங்க கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனுக்கு போகலாம். இப்போ நம்மளோட பிசியை பார்த்தீங்கன்னா டர்ன் ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பிசி பார்த்தீங்கன்னா ஆன் ஆகிடுச்சு. டேட்டா கேபிளை பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிக்கலாம். 3.0 போர்ட்டில் கனெக்ட் பண்ணிப்போம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மொபைலில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்றத ஆன் பண்ணணும். அப்படி ஆன் பண்ணால் தான் நம்மளோட ஃபைல்ஸை பார்த்தீங்கன்னா பிசியிலேருந்து மொபைலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ அதை நான் வந்துட்டு செட்டப் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அன்லாக் பண்ண உடனே நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இதில் போய்ட்டு நம்ம ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்றது செலக்ட் பண்ணணும். நம்ம மற்ற விஷயங்களும் செலக்ட் பண்ணலாம். பட் பார்த்திங்கன்னா ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்றது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாகவும் ஃபைல்ஸ் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு எல்லா செட்டப்பையும் முடிச்சிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு ஃபைலை வந்துட்டு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணோம். ஸோ அந்த ஃபைல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 GB அப்படின்றது வந்துச்சு. ஸோ நான் அதை வந்துட்டு காப்பி பண்ணிவிட்டு நம்மளோட இன்டர்னல் ஸ்டோரேஜில் பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு பேஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா. அப்படி பேஸ்ட் பண்ணும்போது நம்ம டாஸ்க் பாரில் போய்ட்டு அதனோட ரிசோர்ஸ் வந்துட்டு எந்த மாதிரி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுது அப்படின்னு அந்த ஸ்பீடை மட்டும் செக் பண்ணால் போதும். நமக்கு வந்துட்டு எவ்வளோ ஸ்பீடில் ஃபைல் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கலாம். இதுக்கு வந்துட்டு செப்பரேட்டான ஆப்ஸும் இருக்கும். பட் நான் பார்த்தீங்கன்னா குயிக்காக அது யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இதை வந்துட்டு யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இதை என்ன ஸ்பீடில் ரீட் பண்ணுதோ அதே ஸ்பீடில் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு அங்கே ஸ்டோரேஜில் வந்துட்டு பேஸ்ட் பண்ணவும் செய்யும். ஓகேங்களா. இது வந்துட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டான ஸ்டோரேஜ் தான். இதில் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80லேருந்து 40 அப்படின்றது மெயின்டைன் ஆகுது. 40 எப்பவும் போல் மெயின்டைன் ஆகுது. அந்த 80 அப்படின்றது அதிகபட்சமான ஸ்பீட். ஓகேங்களா. அந்த நான் இந்த கேபிளை மொபைலில் கனெக்ட் பண்ணி பார்த்தேங்க. ஸோ எந்த மாதிரி ஃபிட் ஆகுது அப்படின்னு நல்லாவே இருக்குங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம கேமிங்காக யூஸ் பண்ணலாம். கேமெல்லாம் ஸ்ட்ரீம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இந்த கேபிளை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்த ஃபிட்டு நல்லாவே இருக்கும். அந்த இதில் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு தான் மெயின் கொஸ்டினாக இருக்கும். ஸோ அதையும் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். என்னோட மொபைல் அடாப்டரில் பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி ஃபாஸ்ட் சார்ஜிங் ஏறுது அப்படின்றத பற்றி செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த இதை வந்துட்டு கீழே விழுகுதா அப்படின்னா நான் வந்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்லாவே இருந்துச்சுங்க. ஓகேங்களா. இப்போ வந்துட்டு நான் ஸ்விட்ச் ஆன் பண்ணுறேன். நமக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் சார்ஜிங் அப்படின்ற மாதிரி வரும். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்ற மாதிரி அதுவே மாறிக்கும். நான் வேணால் திருப்பி ஆஃப் பண்ணிவிட்டு போட்டு காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு அதுவே தெரியும் எந்த மாதிரி இது வந்துட்டு சார்ஜ் ஏறுது அப்படின்றது. ஓகேங்களா. இதை நீங்கள் டைப் சி ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணுற எல்லா டிவைஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைப் சியாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அண்ட் தென் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் இல்லைங்க. இது போன்ற நிறைய அன்பாக்சிங் வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணலாமான்னு சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Creators Navigation. Tata, bye bye, take care.